ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்துலாமாங்க. இன்றைக்கி சூப்பராக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து கிழங்கு கூட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த கூட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜஸ்ட்டு சிம்பிளாக பண்ணிடலாம். நான் கண்டிப்பாக இந்த ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து ஹஸ்பண்ட் வந்து 2 வாழை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து தொக்கு மாதிரி ரெடி பண்ணிட்டேன். தக்காளி பச்சை மிளகா போட்டு சிம்பிளாக சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் சரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வாழை மீன். நெக்ஸ்ட்டு வந்து இது கூடல வலை மீன் ஃப்ரையும் ரெடி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு இது சுட சுட சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ சாதமும் சர்வ் பண்ணிடலாம். இது கூடவே வந்து வலை மீன் குழம்பு தாங்க. எஸ்டர்டே வச்ச குழம்பு தான். ஸோ அதை வந்து வச்சு சமாளிச்சிட்டோம். எஸ்டர்டே வாங்கின வலை மீனை வந்து கொஞ்சம் மிளகு தடவி ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஃப்ரை பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ எங்கள் வீட்டில் லன்ச் இது தான். உங்கள் வீட்டில் என்ன லன்ச்னு மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.